ஹாய் எவ்ரிவன், வெல்கம் டு ஆர்கே விலாக்ஸ். இந்த வீடியோவில் நாங்கள் போன மைசூர் ட்ரிப்பை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். திம்பம் தாளவாடி நஞ்சங்கூடு வழியாக தான் மைசூர் ரீச் பண்ணோம். இது திம்பம் டு தலமலை வழி. இது அந்த வழியில் இருக்கிற மாவனத்தம் ஏரி. ரொம்ப தூய்மையாக இருந்துச்சு. நாங்கள் கார் பார்க்கிங் முடிச்சுட்டு ஜூ உள்ளே போகும்போது 2 o'clock ஆகிடுச்சு. இங்கே டிக்கெட் காஸ்ட் 100 ரூபா வாங்குகிறாங்க ஒரு பர்சனுக்கு. இங்கே எல்லா வகையான பறவைகளும் விலங்குகளும் இங்கே இருக்குது. ஜூவில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்னென்னா, பக்கத்துலேருந்து காட்டுக்குள்ளே இருக்கிற மிருகங்களை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. பறவைகள், மிருகங்கள் சேர்த்து எல்லா வகையான பாம்புகளும் இருந்துச்சு. நான் போய் பார்க்கல, ரொம்ப பயமாக இருந்தனால. ஆக்சுவலாக இந்த ஜூவை ஃபுல்லாக சுற்றி பார்க்க 1 day கம்ப்ளீட்டாக வேணும். நாங்கள் அந்த அன்றைக்கி கொஞ்சம் ரீச் பண்ணும்போது லேட் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் வேகமாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் ஜூ வர மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா ரொம்ப ஏர்லியராக வந்துடுங்க. அப்போ தான் பார்க்கிங்கெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வர்றதுக்கு நம்மளுக்கு டைமிங் கரெக்டாக இருக்கும். நாங்கள் ஜூ எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது 7:30 ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது மைசூர் பேலஸோட நைட் வியூ. இங்கே 8:30 வரைக்கும் உள்ள இந்த லைட் செட்டிங்கை பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. நாங்கள் இதை முடிச்சுட்டு திருப்பி நஞ்சங்கூடு போய் தான் ஸ்டே பண்ணோம். ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் பந்திப்பூர் முதுமலை வழியாக ஊட்டி ரீச் பண்ணுற மாதிரி ஒரு பிளான். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பந்திப்பூர் ஃபாரஸ்ட். நிறைய மான்கள் ரோட்லேயே மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. இது முதுமலை யானைகள் புத்துணர்வு முகாம். பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்கன்ட்டு. இவங்க பாருங்கள் எப்படி ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துட்ருக்காங்கன்ட்டு. அசைவே இல்லாமல் நின்றுட்டு இருந்தாங்க. ஜூவில் பார்த்ததை விட இப்படி பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரோட்டில் மான்கள் அந்த பக்கமும் இந்த பக்கமும் கிராஸ் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ரோட்லேயும் நிறைய ஸ்பீட் பிரேக்கர்ஸ் போட்டிருந்தாங்க. அதனால் எந்த வண்டியும் ஃபாஸ்ட்டாக வரல.
யானைகளையும் மான்களையும் பார்த்துட்டே ஊட்டி ரீச் ஆனதே தெரியல. ஊட்டி வந்துட்டோம். ஊட்டியில் நாங்கள் வேறு எந்த பிளேஸும் போகலை. டைம் இல்லாதங்காட்டிக்கு அப்படியே இறங்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். சீக்கிரமாக நான் உங்களை வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.